ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். நேற்று வெயில் அடிச்சுன்னு சொன்ன பாவத்துக்கு கடவுள் நைட்டு ஃபுல்லாக மழையை ஊற்றுன்னு ஊற்றி விட்டுட்டாருங்க. சரியான மழை, செடியெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த ஃப்ரெஷ் கிளைமேட்டில் எனக்கு இனிப்பு இடியாப்பம் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ அதுக்கு மாவு காலையிலே ரெடி பண்ணி இடியாப்பத்துக்கு ரெடி பண்ணிட்டேங்க. இனிப்பு இடியாப்பத்துக்கு கொஞ்சமாக தேங்காவும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ, நான் வெள்ளை சுகர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது போட்டு மறுபடியும் மேலே ஒரு லைன் இடியாப்பத்தை பிழிஞ்சு நல்லா நம்ம ஆஸ் யூஷுவலாக குக் பண்ணுற மாதிரி குக் பண்ணி எடுத்தால் போதுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி எதுவுமே வேண்டாம், அது நல்லா இனிப்பாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வேறு சாதம் வடித்து வச்சாச்சு. ஃப்ரைடேனாலே அவனுக்கு வெஜிடபிள் சூப்புங்க. கார்ன் மாவெல்லாம் போட்டு சூப் வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் அவனுக்கு அது பிடிக்கிறது இல்லை என் பையனுக்கு. ஸோ தனியாக காய், ஜீரகம், சின்ன உள்ளியெல்லாம் போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். அப்புறமா கீரை கடைகிறது. ஃப்ரைடேனாலே அவனுக்கு ஃபுட் சார்ட்டில் கீரை தான். இடியாப்பமும் ரெடி ஆகிடுச்சு. அவனுக்கு மார்னிங் டிஃபனுக்கு 2 இடியாப்பம் கொடுத்து விட்டுடலான்னு படப்படான்னு ஸ்பீடாக எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இனிப்பு இடியாப்பம் அவனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு 2 பேக் பண்ணியாச்சு. இந்த இனிப்பு இடியாப்பத்தில் நம்ம வச்சுருக்க அந்த லேயர் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடியாப்பம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.